2 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், அரை தக்காளி, ஒரு பூண்டு எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு வானலில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு, எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. அரை கிலோ சின்ன வெங்காயம் வதக்கினதை அரைச்சிக்கோங்க, குறப்பாக அரைச்சிக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் பாதியை பிரித்து முழுசாக வச்சுட்டு பாதியை மிக்சியில் விட்டு குறப்பாக அரைச்சிக்கோங்க. ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், ஒரு பூண்டை தட்டி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. முழு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அரைச்ச வெங்காயத்தையும் சேர்த்துட்டு பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி, உப்பு சேர்த்து வதக்குங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. மூன்றரை ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் போட்டு வதக்குங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை எடுத்து ஊற வச்சு கரைச்சி ஊற்றணும். முக்கால் லிட்ரு தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. மூடி போட்டு கொதிக்க விடுங்க. உப்பு இருக்கான்னு கரெக்ட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போடுங்க. சுட சுட மணக்க மணக்க சின்ன வெங்காய புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு.